உங்களுக்கு அலர்ஜியோ தும்மலோ இருந்ததுன்னா வீட்லேயே இருந்துக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். அலர்ஜி உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஐஜிஇ டெஸ்ட் எடுக்கணும். மூக்கடைப்பு, சொறி, தும்மல், இருமல் இதெல்லாம் அலர்ஜிக் சிம்டம்ஸ் தாங்க. இதுக்குண்டான ஹோம் ரெமெடி என்னன்னா 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதே அளவில் தேங்காய் எண்ணெய், தேன் சேர்த்து காலையில் சாப்பிட்டோன்னா அலர்ஜிக் சிம்டம்ஸ் நல்லாவே கம்மியாகும். தேனிலும் தேங்காய் எண்ணெயிலும் இருக்கிற ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டி அலர்ஜிக் ரைனைட்டிஸை நல்லாவே கம்மி பண்ண உதவும்.